பிரைஸ் தி லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. ஆமீன். இனி நீங்கள் வெட்கப்படுவதில்லை, உங்கள் முகம் செத்து போவதும் இல்லைன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். நீங்கள் ஒருவேளை கடந்து வந்த நாட்களில் வெட்கப்பட்டு போயிருக்கலாம். ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு நன்மை செய்வார்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. எனக்கு மிஞ்சினது எல்லாம் தோல்வி, ஏமாற்றம், இந்த மாதிரி கஷ்டங்களை தான் நான் சந்தித்தேன். இது போதாதுன்னு சுற்றி இருக்கிற ஜனங்கள் வேற, நீ ஆண்டவரை தேடி போன, உனக்கு அப்படி என்ன நடந்தது, கஷ்டம்தான் படுறேன்னு சொல்லி என்னை பரியாசம் பண்ணினாங்க. அந்த நேரம் என்னுடைய முகமே செத்து போன நிலைமையில் ஆயிடுச்சு. அவங்க மத்தியில் நான் தலை நிமிர்ந்து நடக்கவே முடியல அப்படின்னு இந்த மாதிரியான அவமானங்கள், பாடுகள் வழியாக கடந்து வந்திருக்கீங்களா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் சொல்கிறாரு, இனி உன்முகம் வெட்கப்படுவதில்லை, இனி உன்முகம் செத்து போவதும் இல்லை. இனி நீங்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்து யார் முன்னாடியும் நிற்க மாட்டீங்க. உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ண போகிறாரு. அன்னாள் என்ற பெண் குழந்தை இல்லாத ஒரே காரணத்தினால எவ்வளவோ அவமானப்பட்டு சொந்த குடும்பத்தில் உள்ளவங்களே அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்தினாங்க. ஆனால் ஒரு நாள் அவங்க தேவ சமூகத்தில் போய் கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்தப்போ அவங்களுடைய நிந்தையவே தேவன் மாற்றினார். யார் யார் அவங்கள பரியாசம் பண்ணாங்களோ அவங்க கண்களுக்கு முன்னாடியே தலை நிமிர்ந்து நடக்கும்படி செய்தார். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை கொடுத்து அவங்கள ஆசீர்வதித்தார். அப்படியே உங்களுக்கு செய்வார். இனி சரி, இங்கே யாக்கோபு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது என்ன யாக்கோபு? நாம் யாக்கோபு போல மனம் திரும்பி ஆண்டவரை சந்தித்த ஒரு அனுபவத்தை நாம் பெறணும். யாக்கோபு ஆண்டவரை சந்தித்ததுக்கு அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை பார்த்தாரு. அதே போல தான் நீங்களும் அவரால் தொடப்பட்டு இந்த ரட்சிப்புக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு புதிய வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. இனி நீங்கள் வெட்கப்பட்டு போகவும் மாட்டீங்க, உங்கள் முகம் செத்து போவதும் இல்லை. ரெண்டத்தனையான பலனை நிச்சயமாக காண்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கைட்டு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. யாக்கோபு போல மனம் திரும்பி ஆண்டவரோடு உள்ள உறவில் நீங்கள் ரொம்ப பலப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.